விவசாயியின் மனைவி மறைந்த பிறகு அவனுக்கு ஒரே தோழமையாக இருந்தது பறவைகள். அவனது வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் அவற்றுடன் பேசும் நேரங்களில்தான் ஒளி கண்டது. அந்த பறவைகளுக்கு உணவு வைப்பது அவருக்கு மனைவியின் நினைவுகளை வாழ வைத்தது. ஆனால் ஒரு திருடன் வயலை மட்டும் களவாடாமல் பறவைகள் வந்து உட்காரும் பழைய மரத்தையும் வெட்டிப் போகிறான். அந்த மரம் பறவைகளுக்கு இல்லம். அந்த நாள் முதல் பறவைகள் வரவில்லை. விவசாயி அந்த மரத்தின் வேரில் உட்கார்ந்தபடி அங்கேயே தூங்கிக் கொள்கிறான். கடைசியாக அவர் காதில் கேட்பது போல ஒரு பறவையின் சத்தம். உண்மையா?